Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல another recipe video தான் பார்க்க போறோம். So வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க bell icon-ஐ tap பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து விழும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வாஷ் பண்ண மீன் எடுத்து வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு தேவையான புளி கரைச்சல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தக்காளி இந்த புளி கரைச்சலில் ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் மீன் குழம்புக்கு தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், 2 மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் மிளகுத்தூள் தேவையான அளவு, மஞ்சள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஹோம்மேட் மிளகாய் தூள். இப்போ இதெல்லாம் தான் நம்ம மீன் குழம்புக்கு ஆட் பண்ண போகிற இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு மீன் குழம்புக்கு தேவையான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஹீட் கொஞ்சம் ஹையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு ஹீட் ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு இதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்க கடுகு, வெந்தயம், சீரகத்தை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அது பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா அங்கே வதங்கிட்டு இருக்கும் போது நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்க புளி கரைச்சலில் 4 துண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஹோம்மேட் மிளகாய் தூள் இதில் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குழம்பு கூட மிளகாய் தூள் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் இந்த கரைச்சல் கூடயே ஆட் பண்ணி நல்லா கரைச்சிக்கோங்க. அப்புறமா இங்கே பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணுறது மூலிமா அது ரொம்ப சீக்கிரமாக நல்லா வதங்கிடுது. இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைச்சலை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த புளி கரைச்சலில் எவ்வளோ மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கோமோ, எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணியிருக்கோமோ அதுதான் அளவு. நம்ம எக்ஸஸாக தண்ணியோ மிளகாய்த்தூளை ஆட் பண்ண போகிறது கிடையாது. அப்புறம் அது கூட தேவையான அளவு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மூடிட்டு 5 நிமிஷம் கழித்து அதை எடுத்து சர்வ் பண்ணலாம். இப்போ இது சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீனோட எடுத்து சர்வ் பண்ணும்போது அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்பை நான் சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்டு காட்ட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த கலர் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அந்த மீன் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கு. இதை சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மீன் குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு ரெசிபி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ், vlogs, ரெசிபிஸ் எல்லாம் அப்கமிங் வீடியோஸாக வரப்போகுது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Hope you all enjoy this video. See you then later. Bye.